உண்மையுள்ளவன் என்னோடு கூட வாசம் பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் அவன் மேல் நோக்கமாக இருக்கிறதா. 3 காரியம் சொன்னேன், சொல்லுங்க என்னது? நல்லோரையும் தீயோரையும் கர்த்தருடைய கண்கள் நோக்கி பார்க்கிறது, உண்மையுள்ளவனையும் நோக்கி பார்க்கிறது, அப்புறம் சொல்லுங்க திறப்பில் நிற்கிறவனையும் நோக்கி பார்க்கிறது. நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது, அப்புறம் உண்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறது, அப்புறம் திறப்பில் நிற்கிறவனையும் நோக்கி. 3 விதமான காரியம். யாருமே இல்லைன்னு தான் சொல்றாரு. ஆனா அப்படி இருக்க அல்லேலூயா உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்கும்படி அவருடைய செவி திறந்தே வைக்கப்பட்டிருக்கிறது. கைகளை தட்டுங்களேன். அவருடைய கண்கள் உங்களை கவனிக்கிறது, செவிகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா அல்லேலூயா. உங்களுடைய விண்ணப்பத்திற்கு, உங்களுடைய மன்றாட்டின் ஜெபத்திற்கு, உங்களுடைய அழுகுரலின் ஆமென் ஸ்தோத்திரம் சப்தத்திற்கு அவருடைய செவிகள் என்ன செய்கிறது? திறந்தே வைக்கப்பட்டிருக்கிறதா. அல்லேலூயா. கண்கள் கவனிக்கிறவைகளுமாயிருக்கிறதாம். ஆமென் ஸ்தோத்திரம். கர்த்தர் பதில் தருகிறவருமாயிருக்கிறாராம். அதைத்தான் இந்த வேதவசனம் நமக்கு கற்பித்துக் கொடுக்கிறது. அல்லேலூயா. அதைத்தான் கர்த்தருடைய வேதவசனம் எங்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார். அல்லேலூயா. இதை கொஞ்சம் ஆழமாக நம்ம சிந்திக்க போகிறோம். ஆவியானவருடைய துணையோடு கூட நீங்கள் ஜெபத்தோடு கூட காணப்படும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்ளுகிறேன். கர்த்தர் நம்மை அபரிதமாய் ஆசீர்வதிப்பாரா. 15வது வசனத்தை வாசிங்க. இவர்களை நான் அகாவுக்கு ஓடுகிற நதி அண்டையிலே கூட்டிக் கொண்டு போனேன். அங்கே 3 நாள் தங்கி இருந்தோம். நான் ஜனங்களையும் ஆசாரியரையும் பார்வையிடும் போது லேவியின் புத்திரரில் ஒருவரையும் அங்கே ஒருவனையும் காணவில்லை. அப்படிதானே? ஒருவனையா? ஒருவரையும் காணவில்லை. கவனிக்கீங்களா? இவர்களை நான் அகாவுக்கு ஓடுகிற நதி அண்டையிலே கூட்டிக் கொண்டு போனேன் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. போனேன், அங்கே 3 நாள் தங்கி இருந்தோம். அங்க போனேன் அப்படிங்கிறாரு. 2வது தங்கி இருந்தோம். நான் ஜனங்களையும் ஆசாரியரையும் பார்வையிடும் போது லேவியின் புத்திரரில் லேவியரின் புத்திரரில் ஒருவனையும். லேவியர் அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்ல கவனிங்க. லேவியன் அப்படின்னா உடன்படிக்கையை சுமக்கிறவன். அல்லேலூயா. உடன்படிக்கையை சுமக்குகிற லேவியின் புத்திரரை ஒருவரே என்ன செய்யல அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, அங்க பார்வையிடும் போது லேவியரின் புத்திரரை ஒருவனையும், அதற்கு மேல பார்த்தீங்கன்னா நான் ஜனங்களையும் ஆசாரியரையும் போட்டிருக்கு. ஆசாரியன் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே ஜனங்களுக்காக பிரத்யேகமாக என்ன செய்கிறவன்? பரிந்து பேசுகிறவனா ஆசாரியன். லேவியன் உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிறவன். அல்லேலூயா. ஆசாரியன் என்ன செய்கிறார்? அவருடைய வேலை பரிந்து பேசுகிறவன் ஜனங்களுக்காக. லேவியன் உடன்படிக்கை பெட்டியை சுமந்து செல்லுகிறவன். இப்போ ஆசாரியரையும் அங்க போடப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது, நான் ஜனங்களையும் ஆசாரியரையும் பார்வையிடும் போது. 3 விதமான நபர்களை இங்க சொல்கிறார். ஜனங்களையும் பார்க்கிறாரு, ஆசாரியரையும் பார்க்கிறாரு, லேவியரையும் பார்க்கிறாரு. ஆனா அங்க லேவியரில் அங்க சொல்றாரு புத்திரரில் ஒருவரையும் காணேன். அல்லேலூயா. ஜனங்களையும் பார்க்கிறாரு, ஆசாரியரையும் பார்வையிடுகிறாரு, லேவியின் புத்திரரில் ஒருவரையும் காணவில்லை. அல்லேலூயா அல்லேலூயா. ஏன் அகாவுக்கு ஓடுகிற நதிக்கு அவர் போக வேண்டும்? அல்லேலூயா. எதற்கு போயிருப்பாங்க நீங்க சொல்லுங்களேன்? குளிக்க போயிருப்பாங்களா? இல்லை துணி துவைக்க போயிருப்பாங்களா? சொல்லுங்களேன். இல்லைன்னா என்ஜாய் பண்ண போயிருப்பாங்களா? எதற்கு போயிருப்பாங்க? இல்லை நான் இதில் போனவங்களை சொல்லலை. அந்த அகாவுக்கு ஓடுகிற நதி அண்டைக்கு இவர்களை அழைத்து கொண்டு போனதினுடைய நோக்கம் என்ன? அல்லேலூயா. இன்னைக்கு மெசேஜ் என்னன்னா, தலைப்பு 23 அப்படியே நாங்கள் உபவாசம் பண்ணி
போதும். அப்ப இவர்கள் அகாவுக்கு ஓடுகிற நதி அண்டைக்கு போனதினுடைய நோக்கம் உபவாசித்து ஜெபிக்கும்படி. அல்லேலூயா. உபவாசித்து ஜெபிக்கும்படி ஜனங்களை அவ்விடத்திற்கு கூட்டிக் கொண்டு போகிறாரு. போன இடத்துல ஜனங்களையும் ஆசாரியரையும் லேவியரையும் அமீன் பார்க்கிற பொழுது லேவியரின் புத்திரரில் ஒருவரையும் காணவில்லை. அல்லேலூயா. உடன்படிக்கை சுமக்கிற லேவியரின் புத்திரர்களில் பிள்ளைகளில் ஒருவனையும் காணேன். அல்லேலூயா. ப்ளீஸ் கவனிக்கீங்களா? அப்போ அகாவுக்கு ஓடுகிற நதியண்டைக்கு அவர்களை அழைத்து கொண்டு சென்றதினுடைய நோக்கம் உபவாசித்து ஜெபிப்பதற்கு, இல்லைன்னா நம்ம பிரசங்கிக்கிற வாக்கியத்தின்படி விண்ணப்பம் பண்ணுவதற்கு. அல்லேலூயா. அல்லது தேவனிடத்தில் வேண்டுதல் செய்வதற்கு, தேவனுடைய பாதத்திலிருந்து முறையிடுவதற்கு, தேவனுடைய சமூகத்தில் மன்றாடுவதற்கு, ஆமென் ஸ்தோத்திரம், தேவனுடைய சமூகத்தில் புலம்புவதற்கு. அல்லேலூயா. ஒரு சைலண்ட் பிளேஸ் அப்படின்னா ஒரு பெரிய வனாந்திரம் தான். இந்த வனாந்திரமாகிய அகாவுக்கு ஓடுகிற நதியண்டையிலே இவர் அழைத்து கொண்டு சென்றதிலே ஜனங்கள், ஆசாரியர்கள், லேவியர்கள் 3 வகையான குரூப் இருக்குது. அதில் லேவியரின் புத்திரரில் ஒருவரையும் காணவில்லை. அல்லேலூயா. அல்லேலூயா. இன்றைக்கு நீங்களும் நானும் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவருடைய பிள்ளைகளே, காணாத ஆமென் ஸ்தோத்திரம் நிலைகளிலே ஜனங்கள் என்ன செய்தார்கள்? காணப்பட்டார்கள். காணாத நிலைகளிலே ஆமென் ஸ்தோத்திரம் விலகி போனார்கள்.